என் பேர் குமார். நான் கொங்கரப்பட்டு 15 வருஷம் விவசாயம் பண்ணுறேன். இப்போ தற்போதைக்கு வந்து ரத்ன தமிழ்நாடு கிராம வங்கியில் லோன் வாங்கி விவசாயம் பண்ணுறேன். ஏங்க இந்த நெல்லோட ரகம் வந்து பொன்னிங்க நெல்லுங்க நாற்றுங்க. இதை 120 நாள் விலையை நட்டு நடவு நட்டு இது வந்து 30 நாள் ஆகுது. 120 நாள் அவன் விளைஞ்சி முடிக்கிறதுக்கு அறுவடை பண்ணுறதுக்கு. இது வந்து பிபிடி நெல். இதை அறுவடை பண்ணி முடிக்கிறதுக்கு 90 நாள் ஆகும். 90 நாள் 100 நாளில் முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் நாற்று நெல் நடுவோம். இந்த நடவுக்கு முன்னால் வந்து இந்த சேடை ஓட்டுறது வந்து ரொட்டாவேட்டர் கலைப்பு வச்சு உழவு ஓட்டுங்க. ஒரு முறைக்கு 2 முறை ஓட்டுவோம். அதுக்கப்புறம் தழையெல்லாம் போட்டு 3ஆவது முறை ஓட்டுவோம். 3ஆவது முறை போட்டு 4ஆவது முறை போட்டு நாற்றெல்லாம் எடுத்து வச்சுட்டு 4ஆவது முறை வந்து பரம்பு கட்டி ஓட்டுவோம். பரம்பு லெவலுக்கு பண்ணதுக்கப்புறம் உரத்தை போட்டு நெல் நட்டுருவோம். லோன் கேட்டுருந்தேன். லோன் கேட்டதுக்கு வந்து அவங்க பட்டா சீட்டை கேட்டாங்க. சரியான நேரத்தில் வந்து அவங்க எடுத்து கொடுத்தேன். அடங்களும் எடுத்து கொடுத்துருக்கும் போது அவங்க அதிகாரி நேரில் வந்து ஏரியா வந்து பார்க்கறதுக்கு வந்தாங்க. எடுத்து பார்த்துட்டு அவங்க கேட்டதுக்கு வந்து டாக்குமெண்ட் பேங்க் கொடுத்து முடிஞ்ச உடனே நான் வந்து நம்ம பேங்க் குறிப்பிட்ட நேரத்தில் எனக்கு லோன் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்காக தமிழ்நாடு கிராம வங்கி ரத்ன கிளைக்கு நன்றி.